திருப்புகழ் 277. நிலையாத சமுத்திரமான சம்சார துரைக்கணின் மூழ்கி நிஜமானது என பல பேசி அதனூடே நெடுநாளும் உழைப்பு உளதாகி பெரியோர்கள் இடைக்கரவாகி நினைவால் நின் அடித்தொழில் பேணி துதியாமல் தலையான உடல் பிணி ஊறி பவநோயின் அலை பலவேகி சலமான பைத்தியமாகி தடுமாறி தவியாமல் பிறப்பை நாடி அது வேரை அறுத்து உனை ஓதி தலைமீதில் பிழைத்திடவே நின் அருள் தாராய். கலியான சுபுத்திரனாக குறமாது தனக்கு வினோத கவின் 6 புயத்தில் உலாவி விளையாடி களிகூறும் உனை துணை தேடும் அடியேனை சுகப்படவே வை. கடனாகும் இது கனமாகும் முருகோனே, பலகாலம் உனை தொழுவோர்கள் மறவாமல் திருப்புகழ் கூறி படிமீது துதித்துடன் வாழ அருள் வேளே. பதியான திருத்தணிமேவு சிவலோகம் என பரிவு ஏறு யுவரோக வைத்தியநாத பெருமாளே, தலைமீதில் பிழைத்திடவே நின் அருள் தாராய். அழிகூறும் உனை துணை தேடும் அடியேனை சுகப்படவே வை. பவரோக வைத்தியநாத பெருமாளே, சுகப்படவே வை. விரையிடம் கொள்ளும் போதினில் மிக்க பங்கயம் போல் திரையிடம் கொள்ளும் நதிகளில் சிறந்த கங்கையை போல் தரையிடம் கொள்ளும் பதிகளில் காஞ்சியம் தலம் போல் வரையிடங்களில் சிறந்தது இத்தணிகை மால் வரையே என்று கந்தபுராணம் கூறுகிறது. திருத்தணி மலைமேல் நம் இறைவன் மிக்க ஆசை உடையவர். திருமண மாப்பிள்ளையாக குறப்பெண்ணான வள்ளிக்கு அற்புதமாக வாய்த்து அவளது அழகுடைய தோள்களை அணைத்து திளைத்து விளையாடி மகிழ்கின்ற நின்னை துணையாய் தேடுகின்ற அடியேனை இன்பம் அடைந்திருக்குமாறு வைத்து அருள்வாய். இது உனக்கு கடமையும் பெருமையும் ஆகும். முருகா, பலமுறையும் உன்னை வணங்குபவர்கள் மறக்காமல் என் திருப்புகழையே கூறி இவ்வுலகத்தில் உன்னை துதித்து வாழ்வதற்கு அருள்வாய். செவ்வேளே, தலமான திருத்தணியே இவ்வுலகத்தில் பொருந்திய சிவலோகமாகும் என்று அப்பதியின் மீது ஆசை கொள்ளும் பெருமாளே, பிறவி என்ற நோய் அணுகாது மருத்துவம் செய்ய வல்ல நல்ல தலைவர் பவரோக வைத்தியநாத பெருமாளே, பிறவி பிணி வார்த்தை செய்யும் மருத்துவ தலைவனே, பெருமையில் சிறந்தவனே, ஆழம் காண இயலாத பெரிய கடல் போன்ற இல்லற வாழ்வு என்ற துறையிலே மூழ்கி உண்மை பேசுகின்றேன் என்று பல பொய்களையும் பேசியும் அந்த கடலின் நடுவே நீண்டகாலமாக உழைப்பை உடையவனாகியும் சான்றோரிடையே திருட்டுத்தனத்துடன் இடை கரவு ஆகி ஒளிவு உடையவனாகியும் நல்ல நினைவுடன் உன் அடி தொண்டுகளை விரும்பி துதியாமலும் முதன்மையான இவ்வுடலில் நோய்கள் பல வந்து சேர்ந்து தங்கவும் பிறவி நோய் என்ற அலைகள் பல அக்கடலில் வீசவும் துன்பமான பித்தம் மிகவும் தடுமாற்றத்தை அடைந்து தவிக்காதபடி பிறவி கொடுமையையும் எண்ணி அந்த பிறவி கொடியின் வேரை அறவே அறுத்து உன் புகழை கூறி இவ்வுலகத்தில் பிழைத்திட நின் அருளை தருவாயாக. அருளை தர வேண்டும் என்றவாறு